வணக்கம், வெல்கம் டு வில்வா ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பியான பர்கர். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பர்கருக்கு நான் சிக்கன் பிரெஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிட்டு இது ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஒரு சப்பாத்தி கட்டை அல்லது ஹெவியான ஏதாவது ஒரு இது வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறமா இது கூட மேலே சால்ட், பிளாக் பெப்பர், வெறுமிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அது ஓரமாக வச்சுட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம், இப்போது இது எப்படி இந்த பேட்டர் வந்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். சிக்கன் வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வரணும்னா நம்ம வந்து ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். அந்த பேட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட வெறுமிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சால்ட், பிளாக் பெப்பர் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆயிரும். அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண வேணான்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உங்களுக்கு ரெடிமேடாக உங்களுக்கு ஃப்ளார் கிடைக்கும். நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஃப்ளார்லேருந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி நீங்கள் ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதை நம்ம டபுள் டிப் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு சிக்கனை நம்ம மிக்ஸ் பண்ணி வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரில் நல்லா தொட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளாரில் போடலாம். எல்லா பகுதியிலும் இந்த ஃப்ளார் நல்லா ஒட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் இது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வாட்டர்லேயே நல்லா பிரட்டி விட்டுட்டு மறுபடியும் ஃப்ளாரில் 2வது டிப் பண்ணணும். அதாவது நம்ம டபுள் டிப் பண்ணணும். அப்போ தான் இது நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு இந்த சிக்கன். நல்லா டிப் பண்ணிவிட்டு ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக நல்லா ஃப்ரை பண்ணி மெதுவாக பக்குவமாக எடுத்துக்கோங்க. திருப்பி அப்பப்போ போட்டுக்கோங்க. ஒரே பக்கமாக வேக வச்சு அதை அப்படியே விட்டுறாதீங்க. பர்கர் பன் வந்து உங்களுக்கு கடையிலே கிடைக்கும். அதில் நல்லா பட்டர் அப்ளை பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீஸ், கேப்சிகம், உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள் பிடிக்கும், அனியன், சாலட் இதெல்லாம் வச்சு நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு கிறிஸ்பியான சிக்கன் இது கூட வச்சு நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலி நம்ம பார்த்தீங்கன்னா மெக்டொனால்ட்ஸ், KFC இந்த மாதிரி தான் நம்ம பர்கர் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்காம நீங்கள் வீட்டிலே நல்லா சுத்தமாக ரொம்ப சூப்பரான பர்கர் ரெடி பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.